வெல்கம் டு சைவ சமையலறை. இன்னைக்கு நம்ம சூப்பரான ஒரு ரெசிபியாக பார்க்க போகிறது எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பு. இந்த எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பை நான் புளிக்குழம்பு ஸ்டைலில் செஞ்சுருக்கேன். இது சாதத்தோடு சேர்த்து சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லா இருக்கும். இதுவே மசாலாலாம் அரைச்சி ஊற்றி குருமா ஸ்டைலில் கூட செய்யலாம். அந்த மாதிரி செஞ்சோம்னா அது சப்பாத்திக்கெல்லாம் ரொம்ப நல்லாயிருக்கும். நம்ம இன்றைக்கி செஞ்ச இந்த எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பை எப்படி செய்யலாம் அப்படின்றத பார்க்கலாம் வாங்க. இந்த எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பு செய்கிறதுக்கு ஒரு மசாலா வதக்கி அரைக்க போகிறோம். அதுக்காக அடுப்பை பற்ற வச்சு ஒரு பேன் வச்சுட்டு அதில் 1 டீஸ்பூன் அளவு எண்ணெய் விட்டுருக்கேன். இந்த எண்ணெய் லேசாக காஞ்சதும் ஒரு வெங்காயம் நறுக்கி சேர்த்துக்கிடலாம். இந்த வெங்காயம் லேசாக வதங்குற வரைக்கும் வதக்கிக்கிடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா வெங்காயம் லேசாக வதங்கியிருக்கு. இப்போ இது கூட 1 டீஸ்பூன் அளவு ஜீரகம், ஒரு 6 முந்திரி பருப்பு, ஒரு தக்காளி நறுக்கி சேர்த்துட்டு இந்த தக்காளி நல்லா வெந்து மசிஞ்சு வர்ற வரைக்கும் இதை நல்லா வதக்கிக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா தக்காளி நல்லா சாஃப்டாக வெந்திருக்கு, எல்லாமே நல்லா மசிஞ்சு வந்திருக்கு. இப்போ நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிட்டு இந்த மசாலாவை இறக்கி ஆற வச்சிடலாம். இந்த எண்ணெய் கத்திரிக்காய் குழம்புக்காக நான் இந்த பர்பிள் கலர் காய் தான் ஒரு 1/2 கிலோ வாங்கிட்டு வந்திருக்கேன். இந்த காய் நல்லா இலசாக இருக்கிறதா பார்த்து எடுத்துக்கோங்க. இதை நல்லா கழுவிட்டு ஒரு துணி வச்சு தொடச்சி வச்சுருக்கேன். இதில் காம்பு பகுதியை மட்டும் இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துட்டு இந்த காயில் நடுவில் ஒரு கீரலும் அடுத்தப்பில் குறுக்கால ஒரு கீரலும் போட்டுட்டு ஓப்பன் பண்ணிவிட்டு உள்ளே ஏதாவது பூச்சி புழு இருக்கான்னு செக் பண்ணிவிட்டு ஒரு ஓரமாக வச்சிடலாம். இதே மாதிரி எல்லா காயுமே கட் பண்ணி தனியாக ஒரு பக்கம் எடுத்து வச்சுக்கிடலாம். இப்போ குழம்பு செய்கிறதுக்காக அடுப்பை பற்ற வச்சு ஒரு பேன் வச்சுட்டு இதில் 2 டேபிள் ஸ்பூன் அளவு நல்லெண்ணெய் விட்டுருக்கேன். இந்த எண்ணெய் லேசாக காஞ்சதும் இதில் 1/2 டீஸ்பூன் கடுகு சேர்த்துக்கிடலாம். இந்த கடுகு நல்லா பொரிஞ்சு வரும் போல் இது கூட 1 டீஸ்பூன் ஜீரகம் சேர்த்துக்கிடலாம். ஜீரகமும் லேசாக பொரிஞ்சதும் இது கூட 1/4 டீஸ்பூன் வெந்தயத்தை போட்டுக்கிடலாம். அப்படியே 1/4 டீஸ்பூன் அளவு பெருங்காய பொடியும் சேர்த்துக்கிடலாம். இதை ஒரு கிண்டிட்டு இது கூட பொடியா நறுக்குனா ஒரு வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். அப்படியே இது கூட ஒரு கொத்து கருவேப்பிலையும் சேர்த்துட்டு இந்த வெங்காயம் நல்லா வதங்குற வரைக்கும் வதக்கிக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம போட்ட வெங்காயம் நல்லாவே வதங்கி இருக்கு. இது கூட நம்ம கட் பண்ணி எடுத்து வச்ச கத்திரிக்காய் எல்லாத்தையுமே ஒன்றா போட்டுட்டு ஒரு 2 நிமிஷத்துக்கு நல்லா வதக்கிக்கலாம். கத்திரிக்காய் எல்லாம் வதங்கினதும் இந்த பேனை மூடி வச்சு 1 நிமிஷத்துக்கு வேக விடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா கத்திரிக்காய் நல்லா வதங்கி வந்திருக்கு. நம்ம இந்த மாதிரி 1 நிமிஷத்துக்கு மூடி வச்சு வேக விடுறதுனால அந்த கட் பண்ணி போட்ட கத்திரிக்காய் பார்த்தீங்கன்னா நல்லா பூ மாதிரி விரிஞ்சு வந்திருக்கு. இப்படி விரிஞ்சு வந்துட்ட அப்புறமா நம்ம மசாலா எல்லாம் போட்டோம்னா அந்த கத்திரிக்காயில் இந்த மசாலா எல்லாம் நல்லா இறங்கி கத்திரிக்காய் சாப்பிட்றதுக்கு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இந்த குழம்புக்கு தேவையான மசாலா தூள் எல்லாம் போட்டுக்கிடலாம். முதல்ல 1/4 டீஸ்பூன் மஞ்சள் தூள், அடுத்ததாக 2 டேபிள் ஸ்பூன் அளவு சாம்பார் தூள் போட்டுக்கிடலாம். அப்படியே இந்த குழம்புக்கு தேவையான அளவு உப்பை சேர்த்துக்கிட்டு இந்த மசாலாவோட பச்சை வாசனை போகிறது வரைக்கும் இதை லேசாக வதக்கிக்கிடலாம். இப்போ இந்த மசாலாவோட பச்சை வாசனை எல்லாமே போயிருக்கு. இந்த குழம்புக்கு சேர்க்கறதுக்காக ஒரு சின்ன எலுமிச்சம்பழம் அளவு புளி எடுத்து தண்ணியில் நல்லா ஊற வச்சு கரைச்சி எடுத்துகிட்டு வந்த புளி கரைசலை இது கூட ஒன்றா சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டதும் இந்த பாத்திரத்தை மூடி வச்சு இந்த புளியோட பச்சை வாசனை போகிறதுக்காக ஒரு 5 நிமிஷத்துக்கு நல்லா கொதிக்க விடலாம். இந்த குழம்பு கொதிக்கிறதுக்குள்ள நம்ம வதக்கி வச்ச மசாலாவை ஒரு மிக்ஸி ஜாரில் சேர்த்துக்கிடலாம். அப்படியே இது கூட 1/4 கப் அளவு ஃப்ரெஷ்ஷான தேங்காவையும் சேர்த்துட்டு இந்த மிக்ஸி ஜாரை மூடி நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா குழம்பு நல்லா கொதிச்சு இந்த புளியோட பச்சை வாசனை எல்லாமே போயிருக்கு. இதை ஒரு கிண்டிட்டு நம்ம அரைச்சி எடுத்துகிட்டு வந்த மசாலாவை இது கூட ஒன்றா சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுடலாம். இந்த குழம்பு கொஞ்சம் திக்காக இருக்கிறதுனால கூட கொஞ்சம் தண்ணி சேர்க்கறதுக்காக 1 கிளாஸ் அளவு தண்ணியை அந்த மிக்ஸி ஜார்லேயே ஊற்றி அலசி இது கூட ஒன்றா ஊற்றிட்டு நல்லா கலந்து விட்டதும் மறுபடியும் இந்த பேனை மூடி வச்சு ஒரு 5 நிமிஷத்துக்கு நல்லா கொதிக்க விடலாம்.
இப்போ பார்த்தீங்கன்னா குழம்பு நல்லா கொதிச்சு நம்ம போட்ட மசாலாவோட பச்சை வாசனை எல்லாமே நல்லா போயிருக்கு. கத்திரிக்காவுமே நல்லா வெந்திருக்கு. கடைசியாக இதில் நறுக்கின கொத்தமல்லி இலையை போட்டுட்டு நல்லா ஒரு கிண்டிட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிட்டோம்னா சூப்பரான எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பு இப்போ ரெடி ஆயிடுச்சு. நம்ம இன்னைக்கு செஞ்ச இந்த எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பு ரெசிபியை நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணிவிட்டு உங்களுக்கு எப்படி வந்தது அப்படின்றத கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி.